ஸோ ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன் அஜய் கவுண்ட் கஸ்டம்ஸ்லேருந்து கைஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஃபிகோ டீசல் தான் எடுத்திருக்கோம். என்ன ஒர்க்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமிங் கிட் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் எடுத்திருக்கோம். இது ஒரு 1,73,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ரிவன் இந்த வண்டி. ஸோ டைமிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் ஆஃப் டைமிங் இருக்குது. ஒன்று வந்து செயின் டைப்பு, இன்னொன்று பெல்ட்டு. ஃபிகோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிகோ டீசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் டைப் தான் வரும். ஸோ டைமிங் அசம்பிளியில் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப், டைமிங் டென்ஷனர், டைமிங் வீல் புள்ளி, அதுக்கப்புறம் டைமிங் பெல்ட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்டோட ஓய் ஸ்பேர்ஸாக நம்ம மாற்றுறோம். ஏன் அப்படின்னா வந்து இப்போ ஆல்ரெடி வந்து வண்டி ஒரு 1,73,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. இந்த அளவுக்கு லைஃப் வந்திருக்குன்னா அது காரணம் ஓயினால தான். ஸோ ஒரிஜினல் பார்ட்ஸ் மாற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை கிடைக்காத பட்சத்தில் நம்ம அதுக்கான ஒரு பெட்டர் பார்ட்டுக்கு போகலாம். ஸோ ஆல்டர்னேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்ஸுக்கு போக முடியும். ஸோ இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜென்ரல் சர்வீஸும் பண்ணோம். ஸோ ஜென்ரல் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஏன்னா வந்து ஏசி ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு, அதுவும் இல்லாமல் இன்ஜின் மவுண்ட்டும் சேர்ந்து போயிருந்தது. இதில் போயிருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஏ பெட்டு, அதாவது வந்து கூலண்ட் டேங்க்கு கீழே வரக்கூடிய இன்ஜின் பெட் தான் போயிருந்தது. ஸோ அதையுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ஏன்னா ரொம்ப 2 துண்டாக கட்டாக இருந்தது, வைப்ரேஷனுமே அதிகமாக இருந்தது. ஸோ அது செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட்லாம் மாட்டிட்டு கூலண்ட் டேங்க்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ செக் பண்ணிடலாம். ஸோ கைஸ், மெக்கானிக்கல் ஒர்க் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நாங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்ஸ் வந்து பெயிண்டிங், டிங்கரிங், அப்புறம் ஏசி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஆக்சசரிஸுமே பண்ணிகிட்ருக்கோம் கைஸ். ஸோ இதேமாரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.